ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் அன்பும் கிருபையும் நிறைந்த ஆண்டவரே, தொடர்ந்து தகப்பனே ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதுனாலே நாங்கள் காணொலி மூலமாக இந்த ஆராய்ச்சியில் பங்கேற்க வாய்ப்பளித்திருக்கிறீர். இறைவன் தாமே உடைய அன்பின் கரம் கிருபையாக இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராக இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே, ஆமீன். கடவுளுக்கு மகிமுண்டாக. நம்முடைய ஆராதனைக்கு ஆரம்பமாக நாம் யாவருமாக கிறிஸ்துவ பாமாலையில் 178வது பாடலை பாடுவோம். நாம் நின்றவண்ணமாக கடவுளை வழிபடுவோம். கடவுள் ஆவியாக இருக்கிறார். அவை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். இது கடவுள் உண்டு பண்ணினால் இதில் களி கூர்ந்து மகிழ கடவோம். ஆண்டவரே, எங்கள் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது எங்கள் வாயுடைய புகழை அறிவிக்கும். திரைய கடவுளை நாம் போற்றுவோமாக. எங்கள் தந்தையாம் கடவுளே, முது வல்லமையாலும் ஞானத்தாலும் எல்லாவற்றையும் படைத்து முது குமாரனை எங்கள் இரட்சகராக தரும்படி உலகத்தில் அன்பு கூர்ந்து இறைமை போற்றுகிறோம். குமாரனாம் கடவுளை பாவத்தை தவிர்த்து எல்லாவற்றிலும் எங்கள் போல் மனிதனாக எங்கள் பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டு எங்கள் நீதிக்காக உயிர்த்தெழும்பவரை போற்றுகிறோம். பரிசுத்த ஆவியானவராக கடவுளை எல்லா உண்மைக்குள்ளும் எங்களை வழிநடத்தி கடவுளின் அன்பை எங்கள் நெஞ்சில் பொழிகிறோம் போற்றுகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன். நமக்கு பாவமில்லை என்பமானால் நம்மை நாமே வஞ்சிக்கலாகும். நமக்குள் உண்மை இல்லை. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எவ்வித அநீதமும் நீங்கள் நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் நம்பத்தக்கவரும் நீதியும் உள்ளவர். நான் எழுந்து என் தகப்பனத்திற்கு போய் தகப்பனை பரத்துக்கு விரோதமாக இந்த பார்வையிலும் பாவம் செய்தேன். இனி உடைய மகன் என்று சொல்லப்படுவது நான் பாத்திர நல்லன். உடைய கூலிக்காரில் ஒருவனாக என்னை வைத்து கொள்ளும் என்பேன். கடவுள் ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மனம் திரும்பி சுவிசேஷத்தில் நம்பிக்கை வையுங்கள். நமது பலவீனங்களுக்காக பரிதபிக்க முடியாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லாவற்றிலும் சோதிக்கப்பட்ட பாவம் இல்லாத பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். ஆகையால் நாம் யாவரும் முழங்காற்படியிட்டு அமைதியாக நாமே சோதித்து அறிவோமாக. யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். எங்கள் தந்தையாம் கடவுளே, நினைவினாலும் வார்த்தையினாலும் செய்கினாலும் விரோதமாக நாங்கள் பாவம் செய்திருக்கிறோம். நாங்கள் முழு மனதோடு நாங்கள் நேசிக்கவில்லை. எங்களிடத்தில் நாங்கள் அன்பு கூறுவது போல் பின்னிடத்தில் நாங்கள் அன்பு கூறவில்லை. பாவழுக்கு நீக்கி எங்கள் குற்றங்களை விட்டுவிட எங்களுக்கு உதவி புரியும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன். சர்வ வல்லமை மிகுந்த இருக்கமுள்ள ஆண்டவர் மன்னிப்பையும் பாவ நிவர்த்தியும் நமக்கு கட்டளிட்டருளி வாழ்க்கை சீர்படுத்துவதற்கான காலத்தையும் தம்முடைய பரிசுத்தாவின் கிருபையும் தேற்றுதலரையும் நமக்கு தந்தல்வராக. ஆமேன். ஆண்டவரை துதியுங்கள். ஆண்டவர் நாமம் துதிக்கப்படுவதாக. உட்கார்வோம். வேத பாடங்கள் வாசிக்க கேட்போம்.
வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட முதலாம் திருமறை பகுதி ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் வசனங்கள் 5-12 வசனங்கள் முடிய. ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் வசனங்கள் 5-12 வசனங்கள் முடிய. பக்கம் 1070. சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் தேசத்தை தொட அது உருகிப்போம். அப்பொழுது அதன் குடிகள் எல்லாரும் புலம்புவார்கள். எங்கும் நதியாய் புரண்டோடி எகிப்தினுடைய ஆற்று வெள்ளத்தைப் போல் வெள்ளமாகும். அவர் வானத்தில் தமது மேலறைகளை கட்டி பூமியில் தமது கீழறைகளை அஸ்திபாரப்படுத்தி சமுத்திரத்தின் தண்ணீர்களை வரவழைத்து அவைகளை பூமியினுடைய விசாலத்தின் மேல் ஊற்றுகிறவர். கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் எனக்கு எத்தியோப்பியரின் புத்திரரை போல் இருக்கிறீர்கள் அல்லவா என்று கர்த்தர் சொல்கிறார். நான் இஸ்ரவேலை எகிப்து தேசத்திலிருந்தும் பெலிஸ்தியரை கப்தோரிலிருந்தும் சீரியரை கீரியிலிருந்தும் கொண்டு வரவில்லையோ? இதோ, கர்த்தராகிய ஆண்டவரின் கண்கள் பாவமுள்ள ராஜ்யத்துக்கு விரோதமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பூமியின் மேல் இராதபடிக்கு அழித்து போடுவேன். ஆகிலும் யாக்கோபின் வம்சத்தை முழுவதும் அழிக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இதோ, ஜல்லடையினால் சலித்தரிக்கிறது போல் இஸ்ரவேல் வம்சத்தாரை எல்லா ஜாதிகளுக்குள்ளும் சலித்தரிக்கும்படிக்கு நான் கட்டளையிடுவேன். ஆனாலும் ஒரு கோதுமை மணியும் தரையிலே விழுவதில்லை. தீங்கு எங்களை அணுகுவதில்லை, எங்களுக்கு நேரிடுவதும் இல்லை என்று என் ஜனத்தில் சொல்லுகிற பாவிகள் எல்லாரும் பட்டயத்தினால் சாவார்கள். தீங்கு எங்களை அணுகுவதில்லை, எங்களுக்கு நேரிடுவதுமில்லை என்று என் ஜனத்தில் சொல்லுகிற பாவிகள் எல்லாரும் பட்டயத்தினால் சாவார்கள். ஏதோமில் மீதியானவர்களை என் நாமம் விளங்கிய சகல ஜாதிகளையும் வசமாக்கி கொள்ளும்படிக்கு அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்கிறார். வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட முதலாம் திருமறை பகுதி வாசித்து முடிந்தாயிற்று. தேவனே, உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட இரண்டாம் திருமறை பகுதி அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் வசனங்கள் 1-6 முடிய. எபேசியர் 4ஆம் அதிகாரம் வசனங்கள் 1-6 முடிய. ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு. ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர் என்பதே. வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட இரண்டாம் திருமறை பகுதி வாசித்து முடிந்தாயிற்று. தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட சங்கீத வேத பாடம் 115வது சங்கீதம். சங்கீதம் 115. எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, உமது கிருபையின் நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும். அவர்களுடைய தேவன் இப்பொழுது எங்கே என்று புறஜாதிகள் சொல்வானேன்? நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். அவர்களுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷனுடைய கை வேலையுமாயிருக்கிறது. அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது, அவைகளுக்கு கண்கள் இருந்தும் காணாது, அவைகள் காதுகள் இருந்தும் கேளாது, அவைகளுக்கு மூக்கிருந்தும் முகராது, அவைகளுக்கு கைகள் இருந்தும் தொடாது, அவைகளுக்கு கால்கள் இருந்தும் நடவாது, தங்கள் தொண்டையால் சத்தமிடவும் மாட்டாது. அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளை போலவே இருக்கிறார்கள். இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார்.
ஆரோன் குடும்பத்தாரே, கர்த்தரை நம்புங்கள். அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, கர்த்தரை நம்புங்கள். அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள். நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா. வாசிக்க வேண்டிய சங்கீத பாடம் வாசித்து முடிந்தாயிற்று. பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். நற்செய்தி பாடமாக மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 16ஆம் அதிகாரம் வசனங்கள் 13 முதல் 20 முடிய. மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 16ஆம் அதிகாரம் வசனங்கள் 13 முதல் 20 முடிய. பின்பு இயேசு பிலிப்பு செசரியாவின் திசைகளில் வந்தபோது தம்முடைய சீஷரை நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் உம்மை யோவான் ஸ்நானன் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்கள் என்றார்கள். அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான். மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவதில்லை. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார். அப்பொழுது தாம் கிறிஸ்துவாகிய இயேசு என்று ஒருவருக்கும் சொல்லாதபடிக்கு தம்முடைய சீஷர்களுக்கு கட்டளையிட்டார். நற்செய்தி பாடம் வாசித்து முடிந்தாயிற்று. கிறிஸ்துவே உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, 1998ஆம் ஆண்டு நான் பூந்தமல்லி வெஸ்லி ஆலயத்தில் ஆயராக பணியாற்ற பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கப்பெற்றது. நான் சென்ற அடுத்த ஆண்டு ஒரு 16 வயதுக்குரிய ஒரு இளம்பெண் மரித்து விட்டார்கள். ஆகவே அவருடைய பெற்றோர்கள் அடக்கம் செய்வதற்காக என்று வந்து கேட்டபோது அதற்கு வேண்டிய அனைத்து ஆயத்தங்களையும் நான் அனுமதித்தேன். ஒரு சில மணி நேரங்கள் கழித்து அந்த திருச்சபையில் பெரியவர்கள், காலம் சென்ற திரு ஜேக்கப் சின்னப்பன் போன்றோர் எல்லாம் என்னை பார்த்து சொன்ன காரியம், ஒரு பெண் ஞானஸ்தானம் எடுக்காத ஒரு பெண்ணுக்கு நீங்கள் எப்படி அடக்கம் செய்வீர்கள் என்ற ஒரு கேள்வி என்னிடத்தில் எழுப்பினார்கள். அது வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாது அந்த பெண் ஞானஸ்தானம் எடுத்திருப்பார்கள் என்று தான் நான் நம்பினேன். ஏனென்றால் நம்முடைய திருச்சபையின் வழக்கத்தின்படி சிறு குழந்தைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பது வழக்கமான ஒன்று. ஆக நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, அவங்க ஞானஸ்தானம் எடுக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னும்போது, ஞானஸ்தானமே எடுக்காத ஒரு பெண்ணுக்கு கிறிஸ்துவ முறைப்படி நீங்கள் எப்படி அடக்கம் செய்வீர்கள்? ஒருவேளை நீங்கள் தொடர்ந்து இந்த அடக்கத்தை நீங்கள் செய்வீர்கள் என்றால் நீங்கள் பணிமாறுதல் பெற்று வேறொரு இடத்துக்கு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என்று சொன்னார்கள். உடனடியாக நான் அந்த பெற்றோர்களை வரவழைத்து நான் விசாரித்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஞானஸ்தானம் கொடுக்கல,
ஒருவேளை நாங்கள் எதிர்பார்த்தது அங்கே மற்றவர்கள் சொல்லுகின்ற வண்ணமாக அவளே சுயமாக தன் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் அவளை வற்புறுத்தவில்லை. காரணம், அன்றைய நாட்களிலே சிறுவர் குழந்தைகள் ஞானஸ்தானம் அல்ல, பெரியவர்கள் ஞானஸ்தானமே பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஒரு அன்புக்குரியவர்கள், இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு ஒரே சரீரம் ஒரே ஞானஸ்தானம். ஒரு அன்பானவர்களே, அன்றைக்கு இஸ்ரேல் மக்களிடத்தில் காணப்பட்ட ஒரு வழக்கம் என்னவென்றால், லேவியராகமம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனம், 8வது நாளன்று ஆண் குழந்தையானது விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டிருக்கிறது. ஆக இயேசுவின் காலம் வரையுமாக இந்த விருத்த சேதனம் செய்யப்பட்டு கொண்டிருந்தது. ஆக இயேசுவானவர் கூட விருத்த சேதனம் செய்து கொண்டார் என்பதை நாம் காண்கின்றோம். ஆக இது ஒரு அடையாள குறியீடாக மக்கள் மத்தியில் இருந்த ஒரு காலம். ஆனால் திருமறையில் நாம் காணுகின்ற பொழுது அங்கே இயேசுவானவர் பல்வேறு கேள்விகளை அங்கே பரிசேயர் மற்றும் சதுசேயர் முன்பாக வைக்கிறதை நாம் காணுகின்றோம். இங்கே மத்தேயு 21ஆம் அதிகாரம் 25வது வசனத்தில் நாம் பார்க்கின்றோம், யோவானுக்கு திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் எங்கிருந்து வந்தது? விண்ணிலிருந்து தரப்பட்டதா அல்லது மண்ணிலிருந்து தரப்பட்டதா என்ற ஒரு கேள்வியை பரிசேயர் மற்றும் சதுசேயர் முன்பாக அவர் வைக்கின்ற கேள்வி. ஏனென்றால் இந்த ஞானஸ்தானம் என்பது அங்கே இயேசுவின் காலத்திலே கொடுக்கப்பட்டு கொண்டு வந்த ஒரு காலம். ஆகதான் இயேசுவானவரை நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே மற்றொரு குறிப்பை அவர் தருகின்றார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 15வது வசனம், வெளி வேடைக்காரரே, மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்றும் கடல் என்றும் சுற்றி அலைகிறீர்கள். ஆக அன்றைக்கு விருத்த சேதனம் இருந்த ஒரு காலகட்டம். ஆக அந்த விருத்த சேதனம் செய்து கொண்டவர்கள் இப்பொழுது பரிசேயர், சதுசேயர் மற்றும் மறைநூல் அறிஞர்கள் போன்ற சமயத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்றால் அவர்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டது? திரும்ப விருத்த சேதனம் செய்ய முடியாத ஒன்று. ஆக அவர்கள் புதிதாக திருமுழுக்கு கொடுக்கலாம் என்ற ஒரு அடிப்படையான ஒரு கருத்தை இங்கே பரிசேயர் மற்றும் சதுசேயர் மறைநூல் அறிஞர்கள் புகுத்தி இருக்கிறார்கள். ஆகதான் அங்கே கடவுள் யோவான் அனுப்பியிருக்கின்றார். யோவான் ஸ்நானகன் யோர்தான் நதிக்கரை ஓரத்தில் நின்று அங்கே அவர் சொல்லுகின்ற மிகப்பெரிய ஒரு காரியம் என்னவென்றால், மனம் மாறுங்கள், கடவுளுடைய நாட்கள் சீக்கிரம் நெருங்கி வந்துவிட்டது என்று குறிப்பிடுகின்றார். அந்த சூழ்நிலையில் அங்கே இருக்கின்ற பரிசேயரும் சதுசேயரும் கூட அவர்களிடத்தில் யோவான் ஸ்நானகத்தில் வந்தார்கள் என்பதை நாம் காணுகின்றோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே பார்க்கின்றோம், பரிசேயர் சதுசேயர் பலர் தம்மிடம் வருவதை திருமுழுக்கு பெற வருவதை கண்டு அங்கே யோவான் ஸ்நானகன் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறது நாம் காணுகின்றோம். விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் மனம் மாறுங்கள், நான் ஒருவேளை தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கின்றேன், எனக்கு பின் வருபவர் அவர் நெருப்பினால் அவர் திருமுழுக்கு கொடுக்கக்கூடியவர் என்று நான் அவருக்கு முன்பாக வந்திருக்கின்ற ஒரு அடையாளம் என்பதை நாம் காணுகின்றோம். அதே நேரத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் நாம் பார்க்கின்றோம், அக்காலத்தில் மக்கள் மீட்பரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள், ஒருவேளை யோவான் ஸ்நானகன் மேசியாவாக இருப்பாரோ என்று எண்ணினார்கள். ஆக மக்கள் எதிர்நோக்கி காத்திருப்பது என்னவென்றால், அந்த மீட்பர் ஒருவேளை யோவான் ஸ்நானகன் தான் மேசியாவாக இருப்பாரோ என்று மக்கள் அவர்கள் சந்தேகத்தின் பேரிலே இருக்கிறார்கள். ஒரு குழப்பமான ஒரு நிலையில் இருக்கிறதை நாம் காணுகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் அங்கே இயேசுவானவர் யோர்தான் நதி கரையிலே வருகின்றார். அப்பொழுது யோவான் ஸ்நானகன் சொல்லுகின்றார், இயேசு மத்தேயு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே, இயேசு இப்பொழுது விட்டுவிடும், கடவுளுக்கு ஏற்புடையவை அனைத்தையும் நாம் நிறைவேற்றுவது தான் முறையாக இருக்கும். யோவான் ஸ்நானகன் சொல்கிறார், நான் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க முடியாத, நீங்கள் தானே பெரியவர், நீங்கள் தான் எனக்கு ஞானஸ்தானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே இயேசுவானவர் யோவான் ஸ்நானகத்தில் சொல்லுகின்றார், இப்பொழுது விட்டுவிடும், இவை அனைத்தும் கடவுளுக்காக நாம் நிறைவேற்ற வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக யோவான் ஸ்நானகன் ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்ட இயேசுவானவர் அங்கே திருமுழுக்கு பெற்றவுடனே காணுகிற காட்சி என்னவென்றால், மத்தேயு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம், என் அன்பார்ந்த மைந்தறியவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்பு அடைகிறேன் என்று சொல்லி அங்கே ஞானஸ்தானத்தின் மூலமாக ஒரு அடையாளப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக மாறி இருக்கிறதை நாம் காணுகின்றோம். ஒரு கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்கள், இன்றைக்கு பெற்றோர்கள் இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளை நாம் எந்த விதமான நம்பிக்கையில் விசுவாசத்தில் வளர்க்கப் போகிறோம் என்பதை நாம் சிறு குழந்தைகளுக்கு நாம் தான் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டியவர்களாக நாம் இருக்கின்றோம். ஆக ஒருவேளை இன்றைக்கு அநேக திருச்சபைகளிலே, இன்றைக்கு சுதேச சபைகளிலே இன்றைக்கு வாதிடைய காரியம் என்னவென்றால், இயேசுவானவர் 30வது வயதில் தான் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்.
ஆகவே சிறு குழந்தைகளுடைய ஞானஸ்தானம்லாம் செல்லுபடியாகாது. நாம் பெரியவர்களானபடியே ஆன பிறகு நாம் உண்மையாகவே அந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தான் நாம் ஞானஸ்தானம் பெற வேண்டும் என்று அவருடைய போதனை ஒரு புறம் இருக்க, இன்றைக்கு நீங்கள் நானும் அந்த சிறு குழந்தைகளை கடவுளிடத்திலே நாம் கொண்டு வந்து, என்னுடைய குழந்தைகளை நான் உண்மையாக நம்புகின்ற அந்த பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தின் முறையின்படியே நான் வளர்க்க விரும்புகிறேன் என்ற வாக்குறுதியை கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு நாம் ஞானஸ்தானம் கொடுக்கின்றோம். ஆக ஞானஸ்தானம் என்பது ஒரு அடையாளப்படுத்துகிற நிகழ்வை தவிர, இந்த ஞானஸ்தானத்தின் மூலமாக நீங்களும் நானும் மோட்ச வாழ்வுக்கு செல்வோம் என்பதெல்லாம் பொய்யான வதந்திகள் என்பதை நாம் உணர முடியும். ஆக தான் நாங்கள் இயேசுவானவர் மிக முக்கியமாக சொல்லுகின்ற பொழுது, சிறு பிள்ளைகளிடத்தில் வர தடை பண்ணாதீர்கள், அவருடைய கடவுள் ராஜ்யம் அவர்களுக்குரியது என்று சொல்லி அந்த சிறு குழந்தைகளை நேசித்து அரவணைத்து அவரை ஏற்றுக்கொண்டதை நாம் காணுகின்றோம். ஆகவே இன்றைக்கும் அருமையான பெற்றோர்களை, இன்றைக்கு நாம் பெற்றெடுத்திருக்கிற நம்முடைய குழந்தைகளை நாம் கிறிஸ்துவ முறைப்படி வளர்ப்பதற்கு நாம் உறுதியான விசுவாசம் கொண்டவர்களாக இருப்போமானால், அந்த குழந்தைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து அந்த குழந்தைகளை நம்முடைய விசுவாச வாழ்விலே நாம் வளர்க்க கடவுள் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமீன். சபைக்கு அறிவிக்க வேண்டிய விளம்பரங்கள் செயலாளர் அவர்கள் வாசிப்பார்கள். மகிமையின் ராஜாவே உமக்கே மகிமை உண்டாவதாக. இன்று நமது திருச்சபையின் ஆராதனையை காணொளி மூலம் பார்த்து கொண்டிருக்கின்ற நமது திருச்சபையார் அனைவருக்கும் திருச்சபையின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசு இரவு நேர ஊரடங்கு மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முழு ஊரடங்கு பிறப்பித்திருப்பதால் அதை சபையார் கடைப்பிடித்து வீட்டில் இருந்தவாறே ஞாயிறு ஆராதனையில் காணொளி மூலம் யூடியூப் மூலம் காலை 8:30 மணிக்கு ஆராதனையில் பங்கேற்குமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழக அரசு வருகின்ற 14ஆம் தேதி வெள்ளி முதல் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை பொதுமக்கள் ஆலயத்தில் வந்து வழிபட அனுமதி இல்லை என்பதை அறிவித்திருப்பதால் அதை திருச்சபையார் கடைபிடிக்கும்படி தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கொரோனா கொடிய நோயிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள 18 வயது பூர்த்தியடைந்த நமது திருச்சபையார் அனைவரும் கட்டாயம் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும், கட்டாயம் முகக்கவசம் அணிய வேண்டும், கட்டாயம் சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும். ஞாயிறு பள்ளி நிகழ்வுகள், சண்டே ஸ்கூல் ப்ரோக்ராம் ஆன்லைன் மூலம் வகுப்புகள் நடத்தப்படும். நம்முடைய திருச்சபையில் புதிய ஆலயம் கட்டுவதற்காக தொடர் ஜெப ஆராதனை தினமும் காலை 11 மணி முதல் 12 மணி வரை நடைபெறும். புதிய ஆலயம் கட்டுவதற்காக தொடர் ஜெப ஆராதனையில் திருச்சபையார் அனைவரும் பங்கேற்க அழைக்கப்படுகிறீர்கள். கடந்த வார காணிக்கைகள் விவரம்: 1/1/2022 புது வருட ஆராதனை காணிக்கை மாதாந்திர சந்தா உரை மூலம் 3,57,190 ரூபாய். நள்ளிரவு 12 மணி ஆராதனை காணிக்கை மூலம் 88,185 ரூபாய். காலை 7 மணி ஆராதனை காணிக்கையாக 13,785 ரூபாய். காலை 9 மணி ஆராதனை காணிக்கையாக 26,726 ரூபாய். ஸ்தோத்திர காணிக்கையாக 6,600 ரூபாய். கேரல் ரவுண்ட்ஸ் காணிக்கை மூலம் 8,750 ரூபாய். வெகுமதி ஞாயிறு காணிக்கை உரை மூலம் 2,550 ரூபாய். புத்தாண்டு ஒரு நாள் ஊதிய காணிக்கை கவர் மூலம் 47,500 ரூபாய். முதியோர் பென்ஷன் மூலம் 1000 ரூபாய். ஆடு குட்டி ஏலத்தின் மூலம் 2000 ரூபாய். ஆக மொத்தம் 5,54,286 என சபையாருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். 2/1/22 ஞாயிறு ஆராதனை காணிக்கையாக காலை 7 மணி, 8:30 மணி, 10 மணி ஆராதனை காணிக்கையாக 53,690 ரூபாய். மாதாந்திர சந்தா உரை மூலம் 1,51,300 ரூபாய். ஸ்தோத்திர காணிக்கையாக 2,900 ரூபாய். ஞாயிறு பள்ளி மூலம் 2,654 ரூபாய். புத்தாண்டு ஒரு நாள் ஊதிய காணிக்கை கவர் மூலம் 12,870 ரூபாய். கேரல் ரவுண்ட்ஸ் காணிக்கை மூலம் 3000 ரூபாய். வெகுமதி ஞாயிறு காணிக்கை உரை மூலம் 800 ரூபாய். சுய விருப்பு உண்டியல் மூலம் திரு வேதாச்சலம் மூலம் 659 ரூபாய். சுய விருப்பு உண்டியல் மூலம் 610 ரூபாய். மாலை ஆராதனை காணிக்கையாக 2,151 ரூபாய். மங்களபுரம் கிளை சபை மூலம் 6,869 ரூபாய். திருநீர்மலை கிளை சபை மூலம் 966 ரூபாய். பேராய கேலண்டர் விற்பனை மூலம் 2,150 ரூபாய். ஆக மொத்தம் 2,40,619 என சபையாருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று மற்றும் இந்த வாரம்
பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நினைவு கூறுகின்றவர்களை திருச்சபையின் சார்பாக வாழ்த்துகின்றோம். இவர்களுக்காக பாடகர் குழுவினர் வாழ்த்து பாடலும் ஆயர் அவர்கள் ஜெபமும் ஏறெடுப்பார்கள். விவாக அறிக்கை. நம்முடைய சபையின் உறுப்பினரான திரு தேவராஜ், காலம் சென்ற திருமதி ரூத் தம்பதிகளுடைய மகன் குமாரன் கோகுல் என்பவருக்கும், சேலையூர் அட்வென்ட் சபை சார்ந்த திரு ராஜன், திருமதி செல்வி தம்பதியுடைய மகள் குமாரத்தி லாவண்யா என்பவருக்கும் திருமணம் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இவருவரும் திருமணத்தில் இணைக்கக்கூடாதபடி நியாயமான காரணங்கள், தடைகள் உண்டு என்றால் அது சபை போதகருக்கு எழுத்தின் மூலம் தெரிவிக்கவும். இது இவர்களுக்கு கடைசி அறிக்கை. நம்முடைய சபையின் உறுப்பினரான திரு துரைராஜ், திருமதி அழகுரதி தம்பதிகளுடைய மகள் குமாரத்தி ரூபி ஏஞ்சல் அவர்களுக்கும், அனகாபுத்தூர் சிஎஸ் கிறிஸ்துநாதர் ஆலயத்தை சார்ந்த திரு ஆப்ரகாம், திருமதி சுகந்தி தம்பதிகளுடைய மகன் குமாரன் ஜெனிஃபர் வேதாகமம் என்பவருக்கும் திருமணம் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இவருவரையும் திருமணத்தில் இணைக்கக்கூடாதபடி நியாயமான காரணங்கள், தடைகள் உண்டு என்றால் அதை சபை போதகருக்கு எழுத்தின் மூலம் தெரிவிக்கவும். இது இவர்களுக்கு கடைசி அறிக்கை. ஜெபம் செய்வோம். பரிசுத்தம் நிறைந்த ஆண்டவரே, இந்த வாரத்தில் தங்களுடைய பிறந்த நாட்கள், திருமண நாட்கள் நினைவு கூறுகின்ற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொருவரும் நீரே பேர்பிறாக ஆசீர்வதியும் சாமி. விவாகத்தில் இணையிருக்கின்ற மணமக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். பிள்ளைகள் தொடங்க இருக்கின்ற அவருடைய இல்லற வாழ்க்கை நீர் ஆசீர்வதித்தாரும். கடவுள் தாமை தொடர்ந்து இந்த தொற்று நோய் அதிவேகமாக பரவி வருகின்ற சூழல்களிலே நீரே எங்களை பாதுகாத்து பரிபூர்ணமான சுகம் தந்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராக இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே, ஆமீன். கடவுளுக்கு மகிமுண்டாக நாம் யாவருமாக எழுந்து நின்று கிறிஸ்துவ பாமாலையில் 179வது பாடலை பாடுவோம். Christus will not die.
ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் அன்பும் கிருபையும் நிறைந்த ஆண்டவரே, தொடர்ந்து தகப்பனே, இந்த தொற்று நோயானது அதிவேகமாக பரவி வருகிறது என்பது நாங்கள் காணுகின்றோம் சாமி. எங்களையே நாங்கள் பாதுகாத்து கொள்ள திராணியற்றவர்களாக இந்த சமூகத்தில் நாங்கள் வந்து நிற்கின்றோம். இறைவன் தாமே இந்த காணொலி மூலமாக இந்த வழிபாட்டில் பங்கேற்று நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக நாங்கள் வந்திருக்கின்றோம். கடவுள் தாமே எங்களுடைய பிள்ளைகள் சிறு குழந்தைகளை பாதுகாத்தருளும் சாமி. கடவுள் தாமே எங்களை பாதுகாப்பதற்காக அரசு மேற்கொண்டு வருகின்ற எல்லா விதமான தடுப்பு நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஆதரவாக அவர்களுக்கு தகப்பில் நாங்கள் ஏற்ற வண்ணமாக நடந்து கொள்ளக்கூடிய ஞானத்தினை தாரும் சாமி. அன்பு நிறைந்த ஆண்டவர் தாமே, இந்த காலை நேரத்திலும் இன்றைய நாளிலும் முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிற சூழலிலே நாங்கள் தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக எங்களுடைய வீட்டிலே தங்கியிருக்கக்கூடிய ஒரு கிருபை எங்கள் தந்திருக்கிறீர் சாமி. நாங்கள் வேதத்தை வாசிப்பதிலும், கடவுளை எங்களுக்குள்ளாக நாங்கள் வேத வினா போட்டிகள் நடத்துவதிலும், பாடல்கள் பாடுவதிலுமாக எங்களுடைய நாட்களை நாங்கள் இந்த நாளை மகிழ்வோடு செலவழிக்க இறைவன் தாமினை அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராக இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே, ஆமென். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாக தேவனுடைய அன்பும் தூய ஆவியானவருடைய வழிநடத்துதல் நம் அனைவரோடும், நம்முடைய குடும்பத்தோடும், நம்முடைய திருச்சபையினுடைய ஊழியங்களோடும் இன்றும் என்றும் சதா காலமும் நிலைத்திருப்பதாக. ஆமென்.